அனைவருக்கும் அன்பு வணக்கம். வெல்கம் டு Shivam IAS. நான் உங்களோட ஆர்த்தி. ஸோ இன்றைக்கி வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா ஜாகிரஃபியோட கோர் கான்செப்ட்ஸ்குள்ளே அப்படியே என்ன பண்ணலாம் அப்படின்னா அடுத்தடுத்து வீடியோ அப்படிங்கிறது ரெகுலராக வர ஆரம்பிக்கும். ஸோ நீங்கள் UPSC 2024க்கு ப்ரிப்பேர் பண்ணுறவங்களாக இருந்தாலும் சரி, TNPSC குரூப் 1 குரூப் 2 எதுக்கு படிச்சுட்டு இருக்கிறவங்களாக இருந்தாலும் சரி, ஜாகிரஃபி அப்படின்னா ஒன்று தான். டிஎன்பிஎஸ்சிக்கு தனி ஜாகிரஃபி, யூபிஎஸ்சிக்கு தனி எர்த்து அப்படிங்கிற மாதிரிலாம் எதுவுமே கிடையாது இல்லையா? ஸோ அப்போ ரெகுலராக அழகாக என்ன பண்ணலாம் அப்படின்னாக்கா இந்த கான்செப்ட்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். சரியா? ஸோ இன்றைக்கி எந்த டாபிக் நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா வால்கனோஸ், எரிமலை அப்படின்னு சொல்லி நம்ம தமிழில் சொல்லுவோம் இல்லையா? ஸோ அந்த வால்கனோஸ் எப்படி உருவாகுது, அதோட டைப்ஸ் என்ன, ஏன் ஒரு வால்கனோஸும் ஒரு மாதிரி இருக்குது, பர்டிகுலர் பிளேஸில் தான் அது இருக்குமா இல்லை எல்லா இடத்துலையும் இருக்குமா என்னங்கிறது எல்லாமே டீட்டெயில்டாக அழகாக இந்த வீடியோவில் பார்ப்போம். சரிங்களா? ஓகே. ஸோ ஃபஸ்ட்டு வல்கானிசம் அண்ட் டைப்ஸ் ஆஃப் வால்கனோஸ் அப்படின்னு இருக்குது இல்லையா? ஓகே. அந்த வல்கானிசம் அப்படின்னு நீங்கள் பேசும்பொழுது ஒரு வால்கனோ அப்படிங்கிறது உருவாகிறதுக்கு எது காரணமாக இருக்குது, அந்த வால்கனிக் ஆக்டிவிட்டி நடக்கிறதுக்கு எது ரீசனாக இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அழகாக வால்கனோஸை பற்றி என்ன பண்ணலாம் அப்படின்னாக்கா தெரிஞ்சுக்கலாம். அந்த வால்கனோஸ் உருவாகுது இல்லையா? ஸோ அதை தான், அந்த ப்ராசஸ்ஸை தான் நீங்கள் என்ன சொல்வீங்கன்னா வல்கானிசம் அப்படின்னு சொல்லுவீங்க. ஓகேவா? அப்போது நீங்கள் வால்கனோ அப்படின்னு நீங்கள் சொல்லும்பொழுது, அதாவது நீங்கள் ஒரு எரிமலை அப்படின்னு சொல்லும்பொழுது என்ன அப்படின்னா, இட் இஸ் அ வெண்ட் ஆர் ஃபிஷர் இன் த crust ஃப்ரம் விச் லாவா, அதாவது மோல்டன் ராக்குன்னு நீங்கள் சொல்லுவீங்க, லாவான்னு சொல்லுவீங்க. அதாவது எரிமலை குழம்பு அப்படின்னு வருது இல்லைங்களா? நம்ம வடிவேல் சொல்வார் இல்லையா, எரிமலை குழம்பு ஒரு கரண்டியை மோந்து ஊற்று அப்படிங்கிற மாதிரி அந்த மோல்டன் ராக்கு. சரிங்களா? அதைத்தான் நீங்கள் என்ன சொல்வீங்கன்னா லாவா அப்படின்னு சொல்லுவீங்க. உங்களுக்கு எரிமலை வெடித்து வெளியே வரும் பொழுது அந்த நெருப்பு பிழம்பு வெளியே வருது இல்லையா? ஓகேங்களா? ஸோ தட் இஸ் கால்ட் யுவர் லாவா. ஓகேவா? ஸோ அப்போது அந்த லாவா ஆஷஸ், சாம்பல் வெளியே வரும். சரிங்களா? கேஸஸ், டாக்ஸிக் கேஸஸ் நிறைய வெளியே வருங்க, சல்ஃபரு. ஓகேங்களா? இந்த மாதிரி கேஸஸ் எல்லாமே வால்கனோஸ்லேருந்து நிறைய வெளியே வரும். அதே மாதிரி ராக் ஃப்ராக்மெண்ட்ஸ் ஃப்ரம் த மேக்மா சேம்பர் பிலோ த சர்ஃபேஸ். ஓகேங்களா? ஓகே. இப்போது இதை சொல்கிறதுக்கு முன்னாடி நான் சிம்பிளாக ரொம்ப அழகாக டக்குன்னு ஒரு விஷயம் சொல்கிறேன். இப்போது இந்த நம்ம மேக்மா அப்படின்னு சொன்னோம் இல்லைங்களா, இந்த மேக்மா அப்படிங்கிறது எங்கே இருக்கும் அப்படின்னா எர்த்தை அழகாக நீங்கள் ஒரு 3 லேயராக பிரிக்கலாங்க. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு இதை என்ன சொல்வீங்க அப்படின்னா க்ரஸ்ட்டுன்னு சொல்வீங்க. மேண்டில், இந்த ஏரியாவை ஓகேங்களா மேண்டில்னு சொல்வீங்க. உள்ளுக்குள்ளே இருக்கிறத கோர் ரீஜன் அப்படின்னு சொல்வீங்க. நம்ம சொல்லக்கூடிய இந்த மேக்மா எங்கே இருக்கும் அப்படின்னா மேண்டிலில் தான் இருக்கும். சரிங்களா? மேண்டிலில் அப்படியே ஒரு செமிசாலிட் ஸ்டேட்டில் உள்ளே சுற்றிட்டு இருக்கும். இதுக்கு மேலே தான் நம்மளோட க்ரஸ்ட்டில் இருக்கக்கூடிய காண்டினென்ட்ஸ் எல்லாமே ஃப்ளோட் ஆகிட்ருக்கும். ஓகேங்களா? சரியா? அந்த காண்டினென்ட்ஸ் மூவ் ஆகும் பொழுது என்னாகும், காண்டினென்ட்ஸ் இன் த சென்ஸ் பிளேட் டெக்டானிக்ஸ்னு நம்ம ஒரு டாபிக் படிப்போம். அதில் அந்த பிளேட்ஸ், டெக்டானிக் பிளேட்ஸ் அப்படின்னு சொல்லுவீங்க. ஒன்றும் இல்லைங்க, இப்போ நம்ம எர்த்து மேலே இருக்கிற சாலிட் க்ரஸ்ட்டு ஒரு சிங்கிள் பீஸாக ஃபுல்லாக இருக்கான்னா கிடையாது. ஓகேங்களா? உங்களுக்கு இப்படி பிரேக் ஆகி தான் என்ன அப்படின்னா எர்த்து மேலே இருக்கும். ஓகேங்களா? அதை தான் நீங்கள் என்ன சொல்வீங்க அப்படின்னா டெக்டானிக் பிளேட்ஸ்ன்னு சொல்வீங்க. அந்த டெக்டானிக் பிளேட்ஸ் யார் மேலே மிதந்துட்டுருக்கா அப்படின்னா மேண்டிலில் இருக்கக்கூடிய மேக்மா மேலே தான் மிதந்துட்டுருக்கு. சரிங்களா? அப்போ அது மூவ் ஆகும் பொழுது தான் என்ன அப்படின்னாக்கா, நேச்சுரலாகவே எர்த்தில் பார்த்தீங்க அப்படின்னாக்க நிறைய கிராக்ஸ் இருக்கும். சரிங்களா? அந்த கிராக்ஸ் வழியாக இந்த பர்டிகுலர் மேக்மா என்ன பண்ணும், அதாவது இந்த நெருப்பு பிழம்பு என்ன பண்ணும் அப்படின்னா வழி தேடி வெளியே வெடித்து வெளியே வரும். ஏன்னா உள்ளுக்குள்ளே ஹாட்டாக இருக்குங்க. ஓகேங்களா? அப்போ ப்ரெஷர் க்ரியேட் ஆகி என்ன ஆகும்னா வெளியே வரும்பொழுது ஃபோர்ஸாக வரும். புரியுதுங்களா? இப்படி தான் என்ன ஆகும் அப்படின்னா வல்கானிசம் அப்படிங்கிறது நடக்கும். ஓரளவுக்கு இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சரிங்களா? ஓகேவா? ஸோ வல்கானிசம் இஸ் த ஃபினாமினான் ஆஃப் இரப்ஷன் ஆஃப் மோல்டன் ராக், பைரோக்ளாஸ்டிக்ஸ் அண்ட் வால்கனிக் கேஸஸ் டு த சர்ஃபேஸ் த்ரூ அ வெண்ட். அழகாக இங்கே ஒரு டயக்ராம் தெரியுதா? டயக்ராம் இல்லைங்க, ஒரு இமேஜ் தெரியுதுங்களா? இதுதான் நீங்கள் என்ன சொல்வீங்கன்னா அந்த மேக்மா இருக்கக்கூடிய சேம்பர் எந்த இடத்துல, எர்த்தோட மேண்டிலில் இருக்குது. சரிங்களா? எர்த்தோட மேண்டிலில் இருக்குது இந்த மேக்மா. புரியுதுங்களா? இப்போது நம்ம நேச்சுரல் கிராக்கு அப்படின்னு நம்ம சொன்னோம் இல்லையா? ஓகேவா? ஸோ அதனோட வழிப்படி என்ன அப்படின்னாக்கா உங்களுக்கு அழகாக இது வழியாக என்ன ஆகும், இந்த மேக்மா வெளியே வரும். வெடித்து வெளியே வரும் பொழுது கேஸஸ் இருக்கும், ஆஷஸ் இருக்கும். பைரோக்ளாஸ்டிக் மெட்டீரியல்னு நம்ம ஒன்று படித்தோம். பைரோக்ளாஸ்டிக் அப்படின்னா ஒன்றும் இல்லைங்க, பயிர் அப்படின்னா எரிஞ்சிட்ருக்கிற நெருப்புன்னு சொல்லுவீங்க. ஓகேங்களா? அந்த ஃபயரு வெந்துட்டுருக்குல்ல, எரிஞ்சிட்ருக்குல்ல, அந்த அது கல்லோ கட்டியோ ஏதோ ஒன்று உள்ளே இருக்கக்கூட மெட்டீரியல் அப்படியே எரிஞ்சிக்கிட்டே வெளியே வரும். ஓகேங்களா? அது நீங்கள் ஒரு சூடாக இருக்கும்போது எப்படி இருக்கும் அப்படின்னாக்கா ஒரு மாதிரி இலாஸ்டிசிட்டி அப்படிங்கிறது இருக்கும். ஆறிடுச்சுனா தான் அப்படியே பயங்கர ஸ்ட்ராங்காகிடும். இப்போ நீங்கள் இரும்பை நெருப்பில் அடிக்கும்போது எப்படி இருக்கும், வளைஞ்சு கொடுக்குமா?
ஓகேவா, ஒரு கிளாஸ்டிக் ஓரளவுக்கு விரிஞ்சு கொடுக்கும்ல, ஸோ அதுதான். அப்போ அந்த நெருப்புலேருந்து அந்த வெளியே வரக்கூடிய அந்த சாலிட் மெட்டீரியல்ஸை தான் நீங்கள் என்ன சொல்வீங்க அப்படின்னாக்கா பைரோகிளாஸ்டிக் மெட்டீரியல் அப்படின்னு சொல்லுவீங்க. இந்த ஆஷஸ்லாம் தெரியுதா, ஓகேவா. ஸோ இதை நீங்கள் என்ன சொல்வீங்கன்னா அந்த சென்ட்ரல் வெண்ட்டுனா ஒன்றும் இல்லைங்க, அது வழியாக தான் என்ன அப்படின்னா மெயின் அந்த வழியே அதுதான், அது வழியாக தான் உங்களுக்கு மேக்மா அப்படிங்கிறது வெளியே வரும். சரிங்களா. சைடில் இந்த மாதிரி என்ன அப்படின்னாக்கா குட்டி குட்டி வெண்ட்டும் இருக்கும். இதில் ஒன்று தான் இருக்குது, மேபி இதில் எத்தனை வெண்ட் வேணாலும் இருக்கலாம். ஸோ அது வழியாகவும் என்ன அப்படின்னாக்கா உங்களுக்கு அந்த மேக்மா அப்படிங்கிறது வழிஞ்சு வெளியே வரும். புரியுதுங்களா. இப்போ வால்கனோனா என்னன்னு. ஓகே, அப்போது இந்த வால்கனோஸ் அந்த வல்கானிக் ஆக்ஷன் நடக்கிறதுக்கான காரணங்கள் என்னென்ன காசஸ் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னாக்கா the causes of volcanism அப்படின்னா the huge temperature difference between inner layer and outer layer of the earth due to the differential amount of radioactivity. ஓகேங்களா. இந்த ரேடியோ ஆக்டிவிட்டி அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து பயந்துடாதீங்க. நம்ம எர்த்துக்கு நார்மலாகவே என்ன அப்படின்னாக்கா உள்ளே போக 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 ப்ரெஷர் அண்ட் டெம்பரேச்சர் இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே போகும். புரியுதுங்களா. நம்ம ஃபிசிக்ஸ்லேயே தெரியும், தேர் டைரக்ட்லி ப்ரொபோர்ஷனல் அப்படிங்கிற மாதிரி நம்ம படிப்போம் இல்லையா. அப்போ உங்களுக்கு உள்ளுக்குள்ளே போக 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 என்ன ஆகும்னா நம்ம கோர் அப்படின்னு ஒரு விஷயம் இப்போ நம்ம சொன்னோம் இல்லையா. நம்மளோட எர்த்தில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா நிஃபே அப்படின்னு சொல்லுவோம், அதாவது நிக்கல் அண்ட் ஃபெரஸ். இந்த பர்டிகுலர் எலமெண்ட்டுக்கு என்ன அப்படின்னாக்கா உங்களுக்கு ரேடியோ ஆக்டிவிட்டி அப்படிங்கிறது இருக்கும். பல மெட்டீரியல்ஸும் என்ன அப்படின்னாக்கா அந்த ரேடியோ ஆக்டிவிட்டி அப்படிங்கிறத ஃபாலோ பண்ணும். சரிங்களா. அந்த நேச்சுரலாகவே அந்த எலமெண்ட்டுக்கு இருக்கும். சரிங்களா. உங்களுக்கு ஏன் கிராவிட்டி இருக்குது, எதனால் ஃபோர்ஸஸ் வெளியே உங்களுக்கு இப்படி அட்ராக்ஷன் இருக்குது, கிராவிடேஷனல் ஃபோர்ஸ் எது வரைக்கும் இருக்குன்றது எல்லாமே இந்த ஃபேக்டர்ஸ் தான் உள்ளுக்குள்ளே டிசைட் பண்ணும். அப்போ என்ன ஆகும் அப்படின்னாக்கா ட்ரெமண்டஸ் ஹீட் அப்படிங்கிறது உள்ளே ப்ரொடியூஸ் ஆகிக்கிட்டே இருக்கும். ஆல்சோ எர்த்து சுற்றிக்கிட்டும் இருக்குது. ஓகேங்களா. சரியா. ஸோ இதனால் என்ன நடக்கும் அப்படின்னாக்கா அந்த டெம்பரேச்சர் டிஃப்ரென்ஸு, இப்போ நீங்கள் க்ரஸ்ட்டில் இருக்கிற டெம்பரேச்சர் டிஃப்ரென்ஸு மேண்டிலில் இருக்கா, மேண்டிலில் இருக்கா மாதிரி கோரில் இருக்கான்னா வேறையாக இருக்கும். க்ரஸ்ட்டில் ஒரு மாதிரி இருக்கும், மேண்டிலில் ஒரு மாதிரி இருக்கும், கோரில் ஒரு மாதிரி இருக்கும். டுவர்ட்ஸ் நீங்கள் ரேடியஸ் ஆஃப் எர்த்து நீங்கள் உள்ளுக்குள்ளே போக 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 என்னாகும் அப்படின்னாக்கா இப்போ எர்த்து மேலேருந்து அப்படியே ஒரு லேயராக ரீச் ஆகி எர்த்தோட சென்டருக்கு போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு டெம்பரேச்சர் என்ன ஆகும் அப்படின்னாக்கா பயங்கரமாக இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே போகும். புரியுதுங்களா. ஸோ இந்த டெம்பரேச்சர் டிஃப்ரென்ஸ் ஒரு விஷயம். ஓகேவா. நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா த டெம்பரேச்சர் டிஃப்ரென்ஸ் கிவ் ரைஸ் டு கன்வெக்ஷனல் கரண்ட் இன் த மேண்டில். ஓகேங்களா. கன்வெக்ஷனல் கரண்ட் அப்படிங்கிறது ஒன்றும் இல்லைங்க, கன்வெக்ஷன் அப்படின்னாலே ஹீட்டு அப்படின்னு அர்த்தம். புரியுதுங்களா. இப்போ உள்ளுக்குள்ளே யார் இருக்கா மேண்டிலில், நம்ம மேக்மா சேம்பர் உட்காந்துருக்கு. ஒரு செமி சாலிடு ஸ்டேட்டில் என்ன ஆகும் அப்படின்னாக்கா உங்களுக்கு ஓடிக்கிட்டே இருக்கும். புரியுதுங்களா. உங்களோட மேண்டிலில் என்ன அப்படின்னாக்கா உங்களுக்கு செமி சாலிட் ஸ்டேட்டில் என்ன ஆகும் அப்படின்னா ஓடிட்டுருக்கும். ஓகேவா. அப்போ ஓடிட்டுருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னாக்கா உங்களுக்கு கரண்ட்டை ப்ரொடியூஸ் பண்ணும். ஓகேவா. ஒரு மூமெண்ட் இருக்குது, ஹீட் இருக்குது அப்படின்னாலே ஆட்டோமேட்டிக்காக என்ன பண்ணும் அப்படின்னாக்கா ஒரு கரண்ட்டை ப்ரொடியூஸ் பண்ணும். சரிங்களா. ஓகேவா. ஸோ இந்த கன்வெக்ஷனல் கரண்ட்டும் ஒரு காரணம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரியா. அடுத்தது பார்த்தோன்னா கன்வெக்ஷன் கரண்ட் இந்த மேட்டில் கிரியேட் கன்வர்ஜென்ட் அண்ட் டைவர்ஜென்ட் பவுண்ட்ரி. ஓகேங்களா. நம்ம முன்னையே சொன்னோம், என்ன சொன்னோம், இப்போ எர்த் இருக்குது அப்படின்னாக்கா இந்த மேக்மாக்கு மேலே தான் என்ன இருக்குது, நம்மளோட அந்த டெக்டானிக் பிளேட்ஸ் அப்படிங்கிறது உட்காந்துருக்கு. ஓகேவா. ஸோ இப்போ ஒன்றும் இல்லைங்க, அந்த கன்வெக்ஷன் கரண்ட்டுன்றதுக்கு நான் ரொம்ப ஈஸியாக சொல்கிறேன் பாருங்கள். நீங்கள் தண்ணி கொதிக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், தண்ணி கொதிக்கும் போது ஒரு பேப்பர் பெல்லட்டை உள்ளே போட்டிங்க அப்படின்னாக்கா அது திசையில் மூவ் ஆகும். கொதிக்குது இல்லையா, அந்த கொதிக்கிற வாக்கிலே என்ன ஆகும் அப்படின்னா அந்த பேப்பர் பெல்லட்ஸ் அழகாக மூவ் ஆகும். ஓகேவா. அப்போது உங்களோட ஹீட்டு, தண்ணியில் இருக்கக்கூடிய ஹீட்டு தான் அதை என்ன பண்ணுது, வழி நடத்துது, உங்களை கடத்துது அந்த இடத்துக்கு. அதை தான் நீங்கள் கரண்ட்டுன்னு சொல்லுவீங்க. புரியுதுங்களா. சிம்பிளாக புரிஞ்சுக்கோங்க, ரொம்பலாம் போட்டு படுத்திக்க வேணாம், ரொம்ப கஷ்டப்படுத்திக்கலாம் வேணாம். அப்போது உங்களுக்கு உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த மேண்டில் என்ன பண்ணுன்னா மேலே இருக்கக்கூடிய டெக்டானிக் பிளேட்டை என்ன பண்ணுன்னா அசைக்கும். ஓகேவா. அந்த அசைவின் காரணம் தான் என்ன அப்படின்னாக்கா பிளேட்டு ஒன்றோட ஒன்று மோதலாம். ஓகேங்களா. இல்லைன்னா ஒரு பிளேட்டும் இன்னொரு பிளேட்டும் தள்ளி போகலாம், இல்லை ஒன்று உரசிட்ருக்கலாம். டெக்னிக்கலாக சொல்லணும் அப்படின்னாக்கா இதை கன்வர்ஜென்ட் பவுண்ட்ரி அப்படின்னு சொல்லுவீங்க, இதை டைவர்ஜென்ட் பவுண்ட்ரி அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க, இதை டிரான்ஸ்ஃபார்ம் பவுண்ட்ரி அப்படின்னு சொல்லுவீங்க. புரிஞ்சுக்க முடியுதுங்களா. பிளேட் டெக்டானிக்ஸை நம்ம கிட்டத்தட்ட பார்த்துட்ருக்கோம் இந்த இடத்துல. ஓகேவா. பிளேட் டெக்டானிக்ஸ் தனியாக பார்ப்போம். இப்போ இது புரியணும். சரிங்களா. இப்போ இந்த மேக்மானால தான் என்ன நடக்குது, டெக்டானிக் பிளேட்ஸ் மேலே மூவ் ஆகிட்டுருக்கு. இந்த டெக்டானிக் பிளேட்ஸ் மூவ் ஆகிறதுக்கு அந்த 3 விஷயங்கள் 3 டைரெக்ஷனில் போயிட்டுருக்கு. அந்த 3 டைரெக்ஷன் தான் என்ன அப்படின்னாக்கா டைவர்ஜன், கன்வர்ஜன்,
டிரான்ஸ்ஃபார்ம். இது புரிஞ்சுக்க முடியுதுங்களா? ஓகேவா? ஸோ அதுதான் இந்த இடம், அதாவது கன்வர்ஜென்ட் டைவர்ஜென்ட் பவுண்ட்ரி அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த இடத்துலலாம் என்ன ஆகும் அப்படின்னாக்கா வீக் ஜோனாக இருக்கும் எர்த்தில். சரிங்களா? ஓகேவா? இப்போது நெக்ஸ்ட் பாயிண்ட் பாருங்கள். த எர்த்குவாக் மே எக்ஸ்போஸ் ஃபால்ட் ஜோன்ஸ் விச் மேக்மா மே எஸ்கேப். நம்ம நேச்சுரலாகவே என்ன சொன்னோம், எர்த்தில் பார்த்தீங்க அப்படின்னா அங்கங்கே கிராக்ஸ் அண்ட் ஃபிஷஸ் இருக்கும் அப்படின்னு நம்ம சொன்னோம். ஓகேங்களா? இயல்பாகவே நேச்சுரலாகவே இருக்கக்கூடிய விரிசல்கள் ஓகேங்களா இடத்துல அங்கங்கே இருக்கும். இன்னொன்று, இந்த நிலநடுக்கம் புவிநடுக்கம்னு நீங்கள் தமிழில் சொல்கிறீங்கல்ல, அந்த நிலநடுக்கமும் என்ன பண்ணும் அப்படின்னாக்கா இந்த பர்டிகுலர் ஃபால்ட் ஜோன் வரதுக்கு ஒரு பெரிய கான்ட்ரிபியூஷனாக இருக்கும். ஃபால்ட் ஜோனையும் க்ரியேட் பண்ணோம். அந்த நேச்சுரல் கிராக்ஸை என்ன பண்ணும் அப்படின்னாக்கா இந்த எர்த்துக்குவாக்கு க்ரியேட் பண்ணி விட்டுரும். அப்போ அந்த இடத்துல கிராக் இருக்கா, ஒரு வழி இருக்கா, குட்டியோண்டு வழி கிடச்சா போதுங்க, குடுன்னு என்ன ஆகும் அப்படின்னாக்கா அந்த வழியாக மேக்மா வரதுக்கு ட்ரை பண்ணோம், உடச்சி வெளியே வந்துடும். புரியுதுங்களா? புரிஞ்சுக்க முடியுதுங்களா? அப்புறம் பாருங்கள், அட் த கன்வர்ஜென்ட் பவுண்ட்ரி த சப்டக்ஷன் ஆஃப் டென்சர் பிளேட் கிரியேட் மேக்மா அட் ஹை ப்ரெஷர் விச் வில் எஸ்கேப் இன் டு த சர்ஃபேஸ் இன் த ஃபார்ம் ஆஃப் வயலண்ட் எரப்ஷன். ஓகேங்களா? ஒன்றும் இல்லைங்க. இப்போ சே ஃபார் எக்ஸாம்பிள் இது இன்னும் பெஸ்ட்டாக ஞாபகம் வச்சுக்கலாம். இப்போ வீட்டில் அம்மா வடை செய்கிறாங்க, இல்லை முறுக்கு பண்ணுறாங்க, ஏதோ பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்க. சின்ன வயசில் இந்த சேட்டெல்லாம் நம்ம பண்ணியிருப்போம், நான்லாம் நிறைய பண்ணியிருக்கேன். எண்ணெய் கொதிச்சிட்ருக்கோம் கரெக்டாக. கொதிக்கிற எண்ணெயில் அவங்க அழகாக பக்குவமாக பதமாக இந்த மாவை போடுவாங்க, இல்லை முறுக்கு பண்ணுவாங்க, ஏதோ ஒன்று பண்ணுவாங்க. கரெக்டுங்களா? அவங்களுக்கு அது தெரியும். நம்ம ஆர்வ கோளாறில் திங்கிறோன்னு போய் திங்கிற வேலையை மட்டும் பார்க்குறதில்ல. நானும் உருட்டி உள்ளே போடுவேன் அப்படின்னு சொல்லி எதையாச்சும் உள்ளே தூக்கி போட்டோன்னா என்ன ஆகும்? முறுக்குமாவே பெஸ்ட் எக்ஸாம்பிளுங்க, படார்னு வெடிச்சிரும். சரிங்களா? வெடித்து அந்த பகுதியே என்னவா இருக்கும் அப்படின்னாக்கா உங்களுக்கு ஃபுல்லாக ஆயில் ஸ்ப்ரெட் ஆகிடும். ஓகேங்களா? அப்போது ஆல்ரெடி இங்கே கொதிச்சுக்கிட்டு இருக்கு. யார் கொதிச்சிட்ருக்கா? நீங்கள் உங்களுக்கு இனிமேல் எண்ணெய் கடாயை பார்த்தா உங்களுக்கு இதான் ஞாபகம் வரணும். புரியுதுங்களா? இல்லை புரியணுன்னு தான் நான் இவ்வளோ இதுவாக சொல்லிகிட்ருக்கேன். சரியா? அப்போ பார்த்தீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு ஆல்ரெடி யார் கொதிச்சிட்ருக்கா? உள்ள மேக்மா உட்காந்து கொதிச்சிட்ருக்குங்க. ஓகேங்களா? மேக்மா உங்களுக்கு உள்ளே கொதிச்சிட்ருக்கு. இப்போ நம்மளோட பிளேட்ஸ் மூவ் ஆகும் அப்படின்னு நம்ம சொன்னோம் இல்லையா? ஒன்று கன்வர்ஜென்ட்டாக ஒன்று முட்டிக்கலாம், இல்லை ஒன்று விலகி போகலாம் டைவர்ஜென்ட்டு, இல்லை ஒன்று உரசிக்கலாம் டிரான்ஸ்ஃபார்ம் பவுண்டரின்னு நீங்கள் சொன்னீங்க. இப்போது நீங்கள் நிலத்து மேலே காண்டினென்ட்டும் இருக்குது, ஓஷனும் இருக்குது. சிம்பிளாக புரிஞ்சுக்கோங்க. காண்டினென்ட்டு பார்த்தீங்கன்னா லைட்டருங்க. ஓகேங்களா? ஓஷியானிக், அந்த ஓஷன் பெட் இருக்குல்ல, அதை ஓஷியானிக் பிளேட்டுன்னு நம்ம சொல்லுவோம். அந்த ஓஷியானிக் பிளேட்டை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னாக்கா டென்சராக இருக்கும். ஓகேவா? டென்சராக இருக்கிற ஒன்றை ஒரு மெட்டீரியல், ஒரு லிக்விட் மெட்டீரியலில் போட்டால் என்னங்க ஆகும்? பொத்துன்னு போய் விழுமா? ஓகேங்களா? அதோட சர்ஃபேஸ் டென்ஷன் அதிகமாகுமா? கரெக்டாக நம்ம ஃபிசிக்ஸில் இதெல்லாம் பார்த்தது தான். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா இன்னும் வைலண்ட்டாக வெளியே வரும் மேக்மா. புரிஞ்சுக்க முடியுதா இந்த இடத்துல? ஓகேவா? நான் பிளேட் டெக்டானிக்ஸ் இன்னும் தெளிவாக நடத்துகிறேன். சரியா? ஓகே. அப்போ உங்களுக்கு டென்சர் பிளேட்னா யாருன்னா ஓஷானிக் பிளேட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. டென்சர் பிளேட்டு உள்ள மேக்மா உள்ளே உடஞ்சி விழும் பொழுது உங்களுக்கு என்ன ஆகும்னா வயலண்ட் ஃபார்ம் ஆஃப் எரப்ஷன். வால்கனிக் எரப்ஷன் எப்படி இருக்கும் அப்படின்னா தூக்கி அடிக்குங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 50 மீட்டர் ஹைட்டுக்கெல்லாம் தூக்கி அடிக்கிறோம். இதுதான் மவுண்டைன் கிரேட்டர்னு வச்சுக்கோங்களேன். இந்த அளவுக்கு தூக்கி அடிக்கும். ஓகேங்களா? அதெல்லாம் வயலண்ட் எரப்ஷன். மோர் தேன் உங்களுக்கு 100 மீட்டர்ஸ்லாம் கூட தூக்கி அடிச்சிருக்கு. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் தான் வயலண்ட் எரப்ஷன் அப்படின்னு சொல்வீங்க. ஓகே. அப்புறம் இதெல்லாம் நீங்கள் என்ன சொல்வீங்க அப்படின்னாக்கா உங்களோட வல்கானிசம் வரதுக்கு இதெல்லாம் மேஜரான காரணம்னு சொல்வீங்க. ஓகேவா? டெம்பரேச்சர் டிஃப்ரென்ஸ் ஒன்று, அந்த கன்வெக்ஷனல் கரண்ட் ஒன்று, இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னாக்கா கன்வர்ஜென்ட் அண்ட் டைவர்ஜென்ட் பவுண்ட்ரி, ஃபால்ட் ஜோனு, அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு டென்சர் பிளேட்டு உள்ளே உடஞ்சி விழுறதுனால ப்ரெஷரை இன்க்ரீஸ் பண்ணி விட்டுரும். ஓகேங்களா? இதெல்லாம் காசஸ் ஆஃப் வல்கானிசம். ஓகே. அடுத்தது இப்போ இந்த குழம்புன்னு சொல்லிட்டு இருந்தோம் இல்லையா? லாவா டைப்பு. ஓகேங்களா? அந்த எரிமலை பிழம்பு இருக்குது இல்லையா? தமிழில் சொல்லணும்னா எரிமலை பிழம்புன்னு தாங்க சொல்லுவாங்க. ஓகேவா? அந்த லாவா டைப்பு நீங்கள் எப்படி பிரிக்கலாம் அப்படின்னாக்கா அழகாக 2ஆக பிரிச்சிடலாங்க. அதை வச்சே நீங்கள் என்ன டைப் ஆஃப் வல்கனோன்னு ஈஸியாக டிசைட் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். போட்டு மண்டை பிச்சுக்கணும்னு அவசியமே இல்லை. இது ஸ்ட்ராட்டோவா, இது காம்போசிட்டா, இது லாவா டோமா அப்படின்னு சொல்லிலாம் நீங்கள் மண்டையை உடைக்கவே வேணாம். டைப் ஆஃப் லாவாவை பார்த்தாலே தண்ணியாக ஓடுதா, அப்போ இந்த இடத்துல காம்போசிட் வால்கனோ வரதுக்கு வாய்ப்பே கிடையாது. நீங்கள் அடித்து பேசிட்டு போயிடலாம். த லாவா டிசைட்ஸ் த டைப் ஆஃப் வால்கனோ. தட் இஸ் ட்ரூ ஆக்சுவலி. ஓகேங்களா? ஸோ டிசைடிங் ஃபேக்டர் அதுதான். இப்போ லாவான்னு நீங்கள் பார்க்கும்பொழுது அந்த மோல்டன் ராக்கு இட் இஸ் ஸ்டோர்ட் இன் த எர்த் கிரஸ்ட். சரிங்களா? ஓகேவா? ஸ்டோர்ட் இன் எர்த் கிரஸ்ட். ஆனால் மேண்டில் தாங்க வரும். ஓகேங்களா? அந்த மெட்டீரியல்ஸ் எல்லாம் சேர்ந்து தான் உங்களுக்கு என்னவா இருக்கும் அப்படின்னாக்கா உங்களுக்கு
ஐ மீன் மேண்டில் இருக்கும், வழிஞ்சு வந்து தான் க்ரஸ்ட்டில் வந்து படியும். இது பக்கத்தில் ஒரு சின்ன டிஸ்டர்பன்ஸுங்க, மன்னிச்சிருங்க. லாவா இஸ் மேக்மா தட் ரீச்சஸ் த சர்ஃபேஸ் ஆஃப் த எர்த் த்ரூ வால்கனோ வெண்ட். ஓகேங்களா? அதுக்கப்புறமா தான் வால்கனோ வெண்ட் வழியாக வந்து என்னாகும் அப்படின்னாக்கா உங்களுக்கு க்ரஸ்ட் மேலே வழிஞ்சு ஓடுது இல்லை, அது அப்புறம் அப்படியே என்ன ஆகிடும் அப்படின்னாக்கா செடிமெண்ட் ஆகிடும். ஓகே, இப்போ ஃபஸ்ட்டு பாருங்கள். ஆண்டிசிட்டிக் ஆர் அசிடிக் ஆர் காம்பசிட் ஆர் ஸ்ட்ராட்டோ வால்கனிக் லாவா அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். பூன்னு சொல்லலாம், நீங்கள் சொல்கிற மாதிரியும் சொல்லலாம். அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, அதுதான். இப்போது இது வழிஞ்சு வரும்போதே தெரியுதா, பயங்கர திக்கு கன்சிஸ்டன்சியில் இருக்குது, தெரியுதா? இது வந்து ஃபாஸ்ட்டாக ஓடினா மாதிரிலாம் இல்லை, வழிஞ்சு வரும்போதே அப்படியே உறைஞ்சி போயிடுச்சு இந்த இடத்துலலாம். புரிஞ்சுக்க முடியுதுங்களா? ஓகேவா? இது பயங்கர திக்கு கன்சிஸ்டன்சி. ஒன்றும் இல்லைங்க, உங்கள் பிளேட்டில் டொமேட்டோ சாஸ் ஊற்றுனா எப்படி இருக்கும்? சாம்பார் ஊற்றுனா ரசம் ஊற்றுனா மாதிரி ஓடுமா? இல்லை இல்லையா? ஓகேவா? அப்போ அந்த திக்கு கன்சிஸ்டன்சி தான் டொமேட்டோ சாஸ். ஞாபகம் வச்சுக்கோங்க, பெஸ்ட் எக்ஸாம்பிள். தட் இஸ் கால்டு யோர் அசிடிக் லாவா. அசிடிக் லாவா எப்படி இருக்கும் அப்படின்னாக்கா ஹைலி விஸ்கஸ். அப்படின்னா என்ன அர்த்தம்னா ரொம்ப திக்காக இருக்கும்னு அர்த்தம். சாஸ் நீங்கள் ஊற்றுனீங்கன்னா ரசம் ஊற்றுன மாதிரிலாம் ஓடாது. ஓகேங்களா? ஓகே, இப்போ நம்ம பார்ப்போம். தீஸ் லாவா ஆர் ஹைலி விஸ்கஸ். ஓகேங்களா? வித் ஹை மெல்ட்டிங் பாயிண்ட்டு. சரிங்களா? இதுக்கு மெல்ட்டிங் பாயிண்ட்டு ரொம்ப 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 அதிகம். அதே மாதிரி பயங்கர திக்கு கன்சிஸ்டன்சியில் இருக்கும். அதுதான் ஹைலி விஸ்கஸ். அதே மாதிரி என்ன கலரில் இருக்கும் அப்படின்னா தே ஆர் லைட் கலர்டு அண்ட் லோ டென்சிட்டி. தே ஹாவ் அ ஹை பர்சன்டேஜ் ஆஃப் சிலிக்கா. இதில் சிலிக்கா ரொம்ப அதிகமாக இருக்கும். புரியுதுங்களா? தே ஃப்ளோ வெரி ஸ்லோலி அண்ட் செல்டம் ட்ராவல் பிஃபோர் சால்டிஃபையிங். அதை தான் நம்ம சொன்னோம். வழிஞ்சு வரதுக்குள்ளேயே என்ன ஆகும்னா உறைஞ்சு போயிடும். ஏன்னாக்கா அது பயங்கர திக்காக இருக்குது. நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் ஃபாஸ்ட்டாக ஓடி போயெல்லாம் ஃபுல்லாக கவர் பண்ண முடியாது. அப்படியே வழிஞ்சு பொறுமையாக வரதுக்குள்ளே பாதி உறைஞ்சு போயிடும். அப்படியே மீதி வர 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 என்ன ஆகிடும் அப்படின்னாக்கா உறைஞ்சு பாறையாக மாறிடும். சரியா? அந்த அளவுக்கு அது திக்காக இருக்கும். த ரிசல்டன்ட் வால்கனிக் கோன் இஸ் தேர்ஃபோர் ஸ்ட்ராட்டிஃபைடு, ஹென்ஸ் த நேம் ஸ்ட்ராட்டோ வால்கனோ அண்ட் ஸ்டீப் சைடட். ஓகேங்களா? இப்போ ஒரு வால்கனோ இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், இது கிரேட்டர். ஓகேங்களா? இந்த வாய் இருக்குல்ல, இது கிரேட்டர்னு சொல்வீங்க. இப்போது ஐயோ கடவுளே, சாரிங்க, இது லொட்டுன்னு தட்டிகிட்டு இருக்காங்க. இதுதான் வெண்ட்டுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த வெண்ட்டு வழியாக திக்காக இருக்கிற லாவா வருதுன்னு வச்சுக்கோங்களேன், வழிஞ்சு அப்படியே வருது. ஓகேவா? எக்ஸ்போஸ் ஆனதும் அட்மாஸ்பியருக்கு எக்ஸ்போஸ் ஆனதும் என்ன ஆகும்னா அப்படியே உரைய ஆரம்பிச்சிடும். அப்படியே வழிஞ்சு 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 ஓகேவா இப்படியே திக்காய் என்ன ஆகும், மேலே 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 ஸ்ட்ரக்சரை இந்த மாதிரி கட்டிக்கிட்டே போகும். இதுதான் நீங்கள் என்ன சொல்வீங்க அப்படின்னாக்கா ஸ்ட்ராட்டோ வால்கனோ அப்படின்னு சொல்லுவீங்க, ஆர் த காம்போசிட் வால்கனோ அப்படின்னு சொல்லுவீங்க. அழகாக லேயராக இருக்கும். சரியா? புரிஞ்சுக்க முடியுதா? ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா த ரேப்பிட் சால்டிஃபையிங் ஆஃப் லாவா இன் த வெண்ட் அப்ஸ்ட்ரக்ட்ஸ் த ஃப்ளோ ஆஃப் அவுட்போரிங் லாவா ரிசல்ட்டிங் இன் லவுட் எக்ஸ்ப்ளோஷன். ஆமாம், இப்போ நம்ம என்ன சொன்னோம், இப்படி வழிஞ்சு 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 மேலே மேலே கட்டி வச்சுருக்குங்க. ஓகேவா? இங்கேயும் வரும்போதும் உள்ளுக்குள்ளே என்ன ஆகும் அப்படின்னாக்கா லைட்டாக உறைஞ்சு போயிடும். அப்போ வர்றதுக்கு வழியை உடச்சிக்கிட்டு என்ன பண்ணணும்னா இப்படி வெளியே வரும். அப்படியே வயலண்ட்டாக வெளியே இப்படி தூக்கி அடிக்கும். இப்படி தூக்கி அடிக்கும். புரிஞ்சுக்க முடியுதா? அதனால தாங்க அந்த கோடு அது வரைக்கும் எழுத்தேன். அப்போ சவுண்டும் பயங்கரமாக இருக்கும். த்ரோவிங் அவுட் மெனி வால்கனிக் பாம்ஸ் அண்ட் பைரோக்ளாஸ்ட். உள்ளே எரிஞ்சிக்கிட்டே வெளியே வர அந்த ராக்ஸ் எல்லாத்தையுமே என்ன பண்ணும் அப்படின்னாக்கா தூக்கி வெளியே அடிக்கும். தூக்கி அடிச்சிடும் பார்த்துக்க அப்படின்ற மாதிரி தூக்கி அடிக்கும். சரியா? அதே மாதிரி ஆண்டிசிட்டிக் லாவா ஃப்ளோ அக்கர்ஸ் மோஸ்ட்லி அலாங் டிஸ்ட்ரக்டிவ் பவுண்ட்ரி. ஓகேங்களா? சரியா? இந்த பவுண்ட்ரிக்கு எந்த லாவா இருக்கும் அப்படின்றதும் டெஃபினட்டாக எக்ஸாமில் கேட்கலாம். சரிங்களா? டிஸ்ட்ரக்டிவ் பவுண்ட்ரியில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா, டிஸ்ட்ரக்டிவ்னால் நீங்கள் எதை சொல்வீங்கன்னா கன்வர்ஜென்ட்டை சொல்வீங்க. ஓகேவா? யோ கன்வர்ஜென்ட் பவுண்ட்ரி இஸ் கால்ட் டிஸ்ட்ரக்டிவ் அப்படின்னு சொல்வீங்க. புரியுதுங்களா? அந்த கன்வர்ஜென்ட் பவுண்ட்ரியில் நீங்கள் என்ன மாதிரி லாவாவை பார்க்கலாம் அப்படின்னாக்கா யோர் அசிடிக் லாவா டைப் ஆஃப் லாவா. புரிஞ்சுதா? ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பாருங்கள், பேசிக் லாவா. சரிங்களா? இது தெரியுதா? அப்படியே இங்கே வந்து திக்காக அப்படியே உறைஞ்சு போயிடுச்சு. இங்கே பாருங்கள், நதி மாதிரி ஓடிட்டுருக்கு, மஞ்சள் கலரில் ஏதோ அப்படியே ஆற்றுவாப்பில் ஓடிட்டுருக்குன்ற மாதிரி எப்படி ஓடிட்டுருக்கு பாருங்கள், தெரியுதா? நல்லா யோசிச்சு பாருங்கள், லாஜிக்காக திங்க் பண்ணுங்கள். தண்ணியாக இருந்தால் மட்டும்தாங்க இவ்வளோலாம் ஓட முடியும். கரெக்டாக? அப்போ இதிலேருந்தே தெரிஞ்சுக்கலாம் பேசிக் லாவா அப்படிங்கிறது என்னது, ஹைலி ஃப்ளூயிடாக இருக்கும். சரியா? தீஸ் ஆர் த ஹாட்டஸ்ட் லாவாஸ் அபவுட் 1000 டிகிரி செல்சியஸ். ஓகேங்களா? ஹைலி ஃப்ளூயிடாக இருக்கும் இந்த லாவாவை பொறுத்த வரைக்கும். அது பயங்கர விஸ்கஸாக இருக்கும். தே ஆர் டார்க் கலர். ஆமாம், அதை நீங்கள் லைட் கலர் சொன்னீங்க, அதில் சிலிக்கா நிறைய இருக்குது. அப்போ இது டார்க் கலர். தே ஆர் ரிச் இன் அயன் அண்ட் மெக்னீஷியம் பட் புவர் இன் சிலிக்கா. புரிஞ்சுக்க முடியுதுங்களா? திக்காக இருக்குங்க சிலிக்கா, இங்கே தண்ணியாக இருக்குங்க, அயன் அண்ட் மெக்னீஷியம் இருக்குது.
சரியா? தே ஃப்ளோ அவுட் ஆஃப் வால்கனிக் வெண்ட் குவிக்லி அண்ட் ஆர் நாட் வெரி எக்ஸ்போசிவ். ஓகேங்களா? ஆமாம், தொல்லையே இல்லாமல் பிரச்சனையே இல்லாமல் அழகாக வலிஞ்சு வெளியே வந்துக்கிட்டே இருக்குது. அப்புறம் எதுக்கு எக்ஸ்ப்ளோஷன் இந்த இடத்துல பயங்கரமாக? உங்களை யார் அப்ஸ்ட்ரக்ட் பண்ணுறாங்களோ அதை தானே இங்கே உடச்சி அடித்து வெளியே வரணும்னு சொல்லி கோவப்பட்டு வெளியே வருவீங்க. லாஜிக்காக திங்க் பண்ணுங்கள். அதே மாதிரி தானே இங்கே வந்து எந்த தடையும் இல்லை. ஓகேவா? அப்போ எந்த ஒரு ஆர்ப்பாட்டமும் லவுட் எக்ஸ்ப்ளோஷனோ இல்லை நீங்கள் தூக்கி அடிக்கிற மாதிரி எந்த சம்பவமும் இல்லாமல் அழகாக வலிஞ்சு ஓடிட்டுருப்பார். இவர் நதி மாதிரி ஓடிட்டுருப்பார். காலை வச்சா அவுட்டு. சரிங்களா? நெருப்பு குழம்பு இல்லையா? ஸோ அந்த மாதிரி இது ஓடிட்டுருக்கும். they are high due to high fluidity. They flow readily with a speed of 10 to 30 km/h. அங்கே வலிஞ்சு ஓடி வருதுன்னா லாவா டைப்பு தெரிஞ்சிருச்சுனாலே தெரிச்சு ஓடிடணும் நம்மலாம். ஓகேங்களா? இல்லைனா குடு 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 குடுன்னு வந்துடும், ஊருக்குள்ளே வந்துடும் அந்த மாதிரி. சரியா? ஓகேங்களா? உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒரு 10 to 30 miles/h. அப்போ எவ்வளோ தண்ணியாக இருக்கும்னு யோசிச்சு பாருங்கள். கிலோமீட்டர்ஸ்க்கு கன்வெர்ட் பண்ணிக்கோங்க, எங்கேயோ போகும். சரியா? தே அஃபெக்ட் எக்ஸ்டென்சிவ் ஏரியாஸ் ஸ்ப்ரெட்டிங் அவுட் இன் த thin sheet over great distances before they solidify. தின் ஷீட்டாக தான் படி, ஏன்னா ஓடிக்கிட்டே இருக்குது. அப்போ உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னாக்கா ஒரு தின் ஷீட்டாக தான் இது என்னவா ஆகும் அப்படின்னாக்கா ஸ்ப்ரெட் ஆகும். The resultant volcano is gently sloping with a wide diameter and forms a flattened shield or dome. அப்போ எப்படி இருக்கும்னா இந்த வால்கனோ இந்த மாதிரி ஷேப்பில் இருக்கும். இதில் உருவாகிற வால்கனோ எப்படி இருக்கும்? இப்படி இருக்கும். ஏன்னாக்கா தண்ணியாக இருக்குங்க, ஈஸியாக வலிஞ்சு வலிஞ்சு ஓடிடும். உங்களுக்கு வந்து திக்கு ஸ்ட்ரக்சர் இருந்தால், அதாவது திக்கு லாவா இருந்தால் மட்டும்தான் இப்படி ஸ்ட்ரக்சர் கட்டும். இந்த மாதிரி வழிஞ்சு வழிஞ்சு ஸ்ட்ரக்சர் கட்டும். இது தண்ணியாக இருக்குது, அப்படி அப்படியே வலிஞ்சு வலிஞ்சு என்ன பண்ணிடும்? ஓடிடும். ஒரு ஷீல்டு மாதிரி தான் இருக்கும். ஓகேங்களா? அப்படியே ரொம்ப பயங்கர அப்படி ஃப்ளாட்டாக தான் இருக்கும். சரியா? ஓகேவா? ஸோ அதே மாதிரி ஷீல்டு டைப் லாவா ஃப்ளோ இஸ் காமன் அலாங் த கன்ஸ்ட்ரக்டிவ் பவுண்ட்ரி. ஓகேங்களா? கன்ஸ்ட்ரக்டிவ் பவுண்ட்ரின்னு நீங்கள் சொல்லும்பொழுது எந்த இடம் அப்படின்னா டைவர்ஜென்ட்டு. ஓகேங்களா? அங்கே தான் லாவா வெளியே வந்து ஃப்ளோரை கட்டிக்கிட்டே இருக்கும். புரியுதுங்களா? சரியா? டைவர்ஜென்ட் பவுண்ட்ரி. சரியா? இப்போ லாவாவோட டைப்ஸ் புரிஞ்சிருச்சா? நெக்ஸ்ட்டு கேட்டகரிஸ் ஆஃப் வால்கனோ. ஈஸியாக நீங்கள் கேட்டகரைஸ் பண்ணிடலாங்க. ஆக்டிவ் வால்கனோ, டார்மண்ட் வால்கனோ, எக்ஸ்டிங்க்ட் வால்கனோ அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். சரிங்களா? இப்போது ஆக்டிவ் வால்கனோ இட் இஸ் ஐதர் எரப்டிங் ஆர் லைக்லி டு எரப்ட் இன் த ஃபியூச்சர். ஒன்று இப்போ வெடிக்கலாம், இல்லை எப்போ வேணாலும் வெடிக்கலாம் அப்படின்ற ஒரு இதில் இருக்கலாம். தெர் ஆர் அபவுட் 600 ஆக்டிவ் வால்கனோஸ் இந்த வேர்ல்டு. எல்லாமே எங்கன்னா பசிபிக் ரிங் ஆஃப் ஃபயர்னு ஒரு இடம் இருக்குங்க. ஒன்றும் இல்லை, பசிபிக் ஓஷன். ஓகேங்களா? உங்களுக்கு பசிபிக் ஓஷனில் கரெக்டாக பார்த்தீங்கன்னா எல்லா பிளேட்ஸும் இன்ட்ராக்ட் ஆகும். அங்கே நீங்கள் எல்லா டைப் ஆஃப் பவுண்ட்ரியும் பார்க்கலாம். கன்வர்ஜென்ட்டு பார்க்கலாம், டைவர்ஜென்ட்டு பார்க்கலாம். ஓகேங்களா? டிரான்ஸ்ஃபார்ம் பார்க்கலாம். எல்லா இதுவுமே பார்க்கலாம். இந்த பசிபிக் ஓஷனை சுற்றி இருக்குது, பசிபிக் பிளேட்டை சுற்றி. ஓகேங்களா? அப்போ அந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஏகப்பட்ட வால்கனோஸ் இங்கே தான் சுற்றி சுற்றி இருக்கும். அதை தான் நீங்கள் பசிபிக் ரிங் ஆஃப் ஃபயர் அப்படின்னு சொல்லுவோம் நம்ம. சரியா? ஓகேவா? இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ரெஃபரன்ஸ் எல்லாமே என்சிஆர்டி புக்ஸ்லேயும் இருக்குது, கோச்சிங் லியாங் புக்லேயும் இருக்குது. நீங்கள் குள்ளர் அப்படின்னு சொல்லி ஒரு புக் யூஸ் பண்ணலாம், அதுலேயும் இருக்குது. சரிங்களா? ஏன்னா குரூப் 1 படிக்கிறவங்க, மெயின்ஸ் படிக்கிறவங்களாக இருந்தாலும் சரி, ப்ரிலிம்ஸாக இருந்தாலும் சரி. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட யூபிஎஸ்சி ப்ரிலிம்ஸ் அண்ட் மெயின்ஸ் அவங்களுக்கு இது நமக்கு காமன் இல்லையா? தமிழ்நாடு என்சிஆர்டி புக்லேயும் தமிழ்நாடு ஸ்டேட் புக் இருக்குல்ல. ஓகேங்களா? நம்மளோட தமிழ்நாடு புக் இருக்குல்ல, ஸ்கூல் புக், அதுலேயும் இது எக்ஸ்டென்சிவாக கவர் பண்ணியிருப்பாங்க. அதில் கூட நீங்கள் எடுத்து படிச்சிடலாம். சரியா? சரி, ஓகே. அப்போது எக்ஸாம்பிள் பாருங்கள். ஸ்ட்ராம்போலி வால்கனோ erupts so much fire and it has been termed as a lighthouse of the Mediterranean. அப்படின்னாக்கா அப்பப்போ சார் வெடிச்சிக்கிட்டே இருப்பார். சரியா? வெளிச்சம் தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அப்போ என்ன அப்படின்னாக்கா லைட் ஹவுஸ்னு பேர் வச்சிடலாம்ப்பா இந்த வால்கனோக்கு அப்படின்னு சொல்லி உங்களுக்கு என்னென்னு வச்சுட்டாங்க. இட் இஸ் termed as lighthouse of Mediterranean. யார்? ஸ்ட்ராம்போலி வால்கனோ. புரியுதுங்களா? நெக்ஸ்ட்டு டார்மெண்ட். நீங்கள் டார்மெண்ட்டுன்னு பேசும்பொழுது இட் இஸ் த ஒன் தட் நாட் அக்கர் இரப்டிங், அதாவது நாட் கரண்ட்லி இரப்டிங் பட் இரப்டட் வித்தின் ரெக்கார்டபிள் ஹிஸ்ட்ரி. ஓகேங்களா? வரும் ஆனால் வராது அப்படின்ற மாதிரி வெடிக்கும். ஆனால் எப்போ வெடிக்கும்னு தெரியாது, எப்போ வேணாலும் வெடிக்கலாம். சூப்பர் ஸ்டார் மாதிரி நான் எப்போ வருவேன்னு தெரியாது, வர வேண்டிய நேரத்தில் கரெக்டாக வருவேன் அப்படின்ற மாதிரி வெடிக்கலாம். ஆனால் நியர் ஃப்யூச்சரில் எப்போ வெடிக்கும்னு தெரியாது, எப்போ வேணாலும் வெடிக்கலாம். சரியா? அப்போ என்னென்னா ஒரு ஸ்லீப் மோடில் இருக்க மாதிரி. ஓகேங்களா? ஸோ இதை நீங்கள் டார்மண்ட் அப்படின்னு சொல்லுவீங்க. இதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் யாருன்னா மவுண்ட் கிளிமாஞ்சாரோ. புரியுதுங்களா? நெக்ஸ்ட்டு பாருங்கள். எக்ஸ்டிங்க்ட் வால்கனோ. மருகையா தான் மாமா மருகையான்ற மாதிரி. எக்ஸ்டிங்க்ட் வால்கனோஸ் ஆர் கன்சிடர்ட் ஆஸ் டெட் அண்ட் ஆர் நாட் எக்ஸ்பெக்டட் டு எவர் இரப்ட் அகைன். அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு, சோலி முடிஞ்சுதுன்ற மாதிரி. அதில் அந்த எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா அக்கன்காக் ஆஃப் ஆண்டீஸ். ஓகேங்களா? சரியா? இது வந்து என்ன அப்படின்னாக்கா எக்ஸ்டிங்க்ட் வால்கனோ தான். புரியுதுங்களா? நெக்ஸ்ட்டு பாருங்கள்.
இது வரைக்கும் நம்ம என்ன பார்த்தோம்னா வல்கானிசம் ஏன் வருது, காசஸ் என்னன்னு பார்த்தோம், டைப்ஸ் ஆஃப் லாவா பார்த்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளோட அந்த வால்கனோஸோட கேட்டகரிஸ் பார்த்தோம், வெதர் இட் இஸ் ஆக்டிவ், எக்ஸ்டிங்க்ட் ஆர் டார்மெண்ட் அப்படிங்கிற மாதிரி. இப்போ தான் டைப்புக்கு வரும். நம்ம என்ன சொன்னோம், லாவாவோட டைப்பை வச்சு அழகாக வால்கனோஸை பிரிக்கலாம் அப்படின்னு சொன்னோம் இல்லையா. இப்போ டப்புன்னு புரிஞ்சிடும் பாருங்க. இப்போ வால்கனோவை அழகாக நீங்கள் என்ன பண்ணலான்னா ஒரு 4 குரூப்பாக பிரிச்சிடலாங்க. சரியா, சிண்டர் கோன், காம்போசிட் வால்கனோ, ஷீல்டு வால்கனோ, லாவா வால்கனோ, அதாவது லாவா டோம்ஸ் அப்படின்ற மாதிரி நீங்கள் சொல்வீங்க. புரியுதுங்களா? ஃபஸ்ட்டு பாருங்கள், சிண்டர் கோன் இருக்கா. ஸோ சிண்டர் கோனை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னாக்கா, தே ஆர் சர்க்குலர் அண்ட் ஓவல் கோன்ஸ் மேட் அப் ஆஃப் ஸ்மால் ஃப்ராக்மெண்ட்ஸ் ஆஃப் லாவா ஃப்ரம் அ சிங்கிள் வெண்ட் through which they have blown up. Cinder cones result from eruptions of mostly small pieces of scoria and pyroclastic. ஸ்காரியான்றதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, உள்ளேருந்து வரக்கூடிய அந்த பைரோக்ளாஸ்டிக் மெட்டீரியல்ஸ் தான் நீங்கள் அப்படி சொல்வீங்க. தட் பில்டப் அரவுண்ட் த வெண்ட். அதாவது ஒன்றும் இல்லை, நான் இன்னும் சிம்பிளாக சொல்கிறேன், படித்து முடிச்சிடுறேன். மோஸ்ட் சிண்டர் கோன்ஸ் erupt only once. சிண்டர் கோன்ஸ் மே ஃபார்ம் அ ஃப்ளாங்க் வெண்ட் ஆன் லார்ஜ் வால்கனோஸ் அக்கர் ஆன் தேர் ஓன். சரிங்களா? டெஃபினட்டாக இது என்ன டைப் ஆஃப் வால்கனோ அப்படின்னாக்கா, இந்த லாவா என்ன அப்படின்னாக்கா உங்களுக்கு வந்து அசிடிக்கில் தான் வரும், பேசிக் தண்ணியாக இருக்கும். சரியா? இதுவும் அதே மாதிரி தான் வழிஞ்சு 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 அழகாக இந்த ஸ்ட்ரக்சரை கட்டி விட்ரும். புரியுதுங்களா? இந்த ஸ்ட்ரக்சரை கட்டிட்டு என்ன பண்ணோம் அப்படின்னா, ஆஃபன் erupt ஆகுமா அப்படின்னாக்கா அப்படிலாம் கிடையாது. இவங்க கிட்டத்தட்ட எப்படி இருப்பாங்கன்னா டார்மன் ஸ்டேட்டில் இருக்கிற மாதிரி இருப்பாங்க. அப்பப்போ புகஞ்சிக்கிட்டே இருப்பாங்க இவங்க கொஞ்சம். புரியுதுங்களா? அப்படியே இரப்ட் ஆகி வெடித்து வெளியே வருமா அப்படின்னாக்கா நோ. உங்களுக்கு வந்து அந்த ஆஷஸ் கேஸஸ் அப்படிங்கிறது அப்பப்போ வரும். லைட்டாக லாவாவை கக்கிட்டு மட்டும் சார் போயிடுவார். புரியுதுங்களா? ஓகேவா? பயங்கரமாக இரப்ட் ஆகுமா அப்படின்னா இரப்ட் ஆகாது. சரியா? இதெல்லாமே நீங்கள் அந்த சிண்டர் கோன்ஸ் அப்படின்னு சொல்லுவீங்க. அந்த வழிஞ்சு ஊற்றி அதுவே காம்பவுண்ட் சுவரை கட்டின மாதிரி தான் இருக்கும். புரியுதுங்களா? அடுத்தது காம்போசிட்டு. இப்போ நம்ம முன்னாடி சொன்னோம் இல்லை, அந்த திக்கு லாவா பாருங்கள், அழகாக வழிஞ்சு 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 இந்த லேயர்ஸ் கட்டியிருக்கு தெரியுதா. அதில் இன்னொரு குட்டி வெண்ட்டு, இந்த சைடு ஒரு குட்டி வெண்ட்டு, ஒரு குட்டி இது மேலே ஒரு குட்டி வால்கனோ மாதிரி தெரியுது பாருங்கள். ஆஷஸ் இருக்குது. சரிங்களா? இந்த முகப்பு தான் நீங்கள் கிரேட்டர்னு சொல்வீங்க. ஓகேவா? அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னாக்கா அந்த உள்ளேருந்து வெடித்து வரக்கூடிய அந்த குட்டி குட்டி அந்த என்ன சொல்கிறது, வால்கனிக் பாம்ஸ்ன்னு சொல்வீங்கல்ல. ஸோ அதெல்லாம் அந்த வெடித்து வெளியே வர அந்த பீசஸ் எல்லாமே நீங்கள் வால்கனிக் பாம்ஸ் அப்படின்னு சொல்வீங்க. ஸோ காம்போசிட் வால்கனோஸ் ஆர் ஸ்டீப் சைடட் வால்கனோஸ் கம்போஸ்ட் ஆஃப் மெனி லேயர்ஸ் ஆஃப் வல்கானிக் ராக்ஸ். சரியா? ஓகேவா? தே ஆர் யூஸ்வலி மேட் ஃப்ரம் ஹைலி விஸ்கஸ் லாவா அண்ட் ராக் டெப்ரிஸ். இதை வச்சு தான் என்ன அப்படின்னாக்கா இந்த பர்டிகுலர் வால்கனோ அப்படிங்கிறது உருவாயிருக்கும். திக்கு லாவா. சரியா? அதுதான் காரணம். This type of volcanoes are tall conical mountains composed of lava flow and other ejecta in alternate layers. ஒன்றும் இல்லைங்க, இந்த சைட்லேயே வழிஞ்சு வெளியே வருது இல்லை, அதுதான் இஜெக்ட் இன் ஐதர் சைடு. ஓகேங்களா? இது வந்து இப்போ வழி தெரியல, இப்போ வழிஞ்சு ஊற்றிடுச்சு. இதுவே கொஞ்சம் வெடிச்சு வெளியே வந்துருச்சுன்னா இப்படியும் வழியும். புரியுதுங்களா? சரியா? ஸோ த ஸ்ட்ரேட்டா கிவ் ரைஸ் டு த நேம். காம்போசிட் வால்கனோஸ் ஆர் மேட் ஆஃப் சிண்டர்ஸ், ஆஷு, லாவா. அதுக்கப்புறம் சிண்டர் அண்ட் ஆஷ் பைல் ஆன் டாப் ஆஃப் தி ஈச் இதர் லாவா ஃப்ளோஸ் ஆன் த டாப் ஆஃப் தி ஆஷ். வென் இட் கூல்ஸ் அண்ட் ஹார்டன்ஸ் த ப்ராசஸ் ரிப்பீட்ஸ். அப்படியே கூல் ஆவார், அப்புறம் வெடிப்பார், கூல் ஆவார், வெடிப்பார், இப்படியே தான் போயிட்டுருக்கும். புரியுதுங்களா? அடுத்தது ஷீல்டு. ஓகேங்களா? இது வந்து உங்களுக்கு பேசிக் டைப் ஆஃப் லாவால் தான் கட்டப்பட்டிருக்கும். சரிங்களா? அந்த பசால்டிக்னால் அதில் வந்து சிலிக்கா அதிகம், இதில் அயன் அண்ட் மெக்னீஷியம் அதிகமாக இருக்கும். அது சரியா? இது வந்து பசால்டிக் லாவா ஃப்ளோன்னு சொல்லுவீங்க. தெரியுதா? அப்படியே வந்து ஒரு குட்டி வெண்ட் இருக்கும், அது வழி அப்படியே ஒரு டோம் மாதிரி, கிட்டத்தட்ட டோம்னா ஃபுல்லாக இப்படி இருக்குங்க. இது டோம்னு சொல்ல முடியாது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஷீல்டு மாதிரி இருக்கும். தெரியுதா? ஒரு ஷீல்டு மாதிரி தெரியுதா? ஷீல்டு ஷேப் தெரியுதா? ஓகேவா? ஸோ அதான் சொல்லியிருப்பாங்க. அப்போ ஷீல்டு வால்கனோஸ் ஆர் ஷேப்டு லைக் அ பவுல் ஆர் ஷீல்டு இன் த மிடில் ஆஃப் தி மிடில் வித் த ஜென்டில் ஸ்லோப்ஸ் மேட் அப் ஆஃப் பசால்டிக் லாவா ஃப்ளோ. தீஸ் ஆர் ஃபார்ம்டு பை த eruption ஆஃப் லோ விஸ்காசிட்டி லாவா that can flow a great distance from a vent. உங்களுக்கு வழிஞ்சு எவ்வளோ தூரம் வேணாலும் என்ன பண்ணலாம் அப்படின்னாக்கா இது பயங்கர ஃபாஸ்ட்டாக ஸ்ப்ரெட் ஆகிடும், ஓடிக்கிட்டே இருக்கும். சரிங்களா? நம்ம என்ன பார்த்தோம், ஒரு மணி நேரத்துக்கு 10 to 30 மைல்ஸ் ஓடும் அப்படின்ற மாதிரி நம்ம பார்த்தோம் இல்லையா? தே ஆர் ஃபார்ம்டு பை த eruption ஆஃப் லோ விஸ்காசிட்டி லாவா தட் கேன் ஃப்ளோ டு அ கிரேட் டிஸ்டன்ஸ் ஃப்ரம் அ வெண்ட். தே ஜென்ரலி டு நாட் எக்ஸ்ப்ளோர்டு கேட்டஸ்ட்ராஃபிக்கலி. அந்த அளவுக்குலாம் இது பயங்கர ஃபோர்ஸாக வெடிச்சு வெளியே வருமானா கிடையாது. காமாக கக்கிக்கிட்டே இருப்பார், அப்படியே அழகாக வழிஞ்சு வழிஞ்சு வாந்தி எடுத்த மாதிரி வெளியே வந்துக்கிட்டே இருக்கும். அவ்வளோதான். சரியா? சின்ஸ் லோ விஸ்காசிட்டி மேக்மா இஸ் டிப்பிக்கலி லோ இன் சிலிக்கா. ஓகேவா? ஷீல்டு வால்கனோஸ் ஆர் மோர் காமன் இந்த ஓஷியானிக் அண்ட் கான்டினென்டல் செட்டிங்ஸு. சரிங்களா? அங்கே வந்து அதுதான் டைவர்ஜென்ட் பவுண்ட்ரியில் இது பயங்கர காமனாக பார்க்கலாம். கன்வர்ஜென்ட்டில் நீங்கள் எதை பார்ப்பீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு அங்கே வந்து இந்த காம்போசிட் பார்ப்பீங்க.
Okay, so the Hawaiian volcano chain is a series of shield cones. They are common in Iceland as well. அந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு ஷீல்டு வால்கனோஸ் தான் இருக்கும். எங்கே ஹவாய் வால்கனிக் செயின், அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஐஸ்லாண்ட், இந்த 2 இடத்துலையும். புரியுதா? நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா லாவா டோம். லாவா டோம் பார்த்தீங்கன்னா லாவா டோம்ஸ் ஆர் ஃபார்ம்டு வென் இரப்டிங் லாவா இஸ் டூ திக் டு ஃப்ளோ. ஓகேங்களா? பயங்கர திக்காக இருக்குது இல்லையா அப்படின்னு நம்ம சொல்கிறோம்ல, திக் டு ஃப்ளோ அண்ட் மேக் அ ஸ்டீப் சைடட் மவுண்ட் அஸ் அ லாவா பைல்ஸ் அப் நியர் த வால்கனிக் வெண்ட். தே ஆர் பில்ட் அப் பை ஸ்லோ எரப்ஷன்ஸ் ஆஃப் ஹைலி விஸ்கஸ் லாவா. இந்த இடத்துலையும் என்ன அப்படின்னாக்கா உங்களுக்கு ஒரு டோம் மாதிரி கட்டி விட்ரும். ஓகேவா? அப்படியே இப்படி ஒரு டோம் மாதிரி இருக்கும். என்ன அப்படின்னாக்கா இந்த இடத்துலையும் உங்களுக்கு வந்து திக்கு அந்த லாவா தான் இந்த இடத்துலையும் இருக்கும். சரியா? ஓகேவா? தே ஆர் சம்டைம்ஸ் ஃபார்ம்டு வித்தின் த கிரேட்டர் ஆர் அ ப்ரீவியஸ் வால்கனிக் இரப்ஷன் லைக் அ காம்போசிட் வால்கனோ. தே கேன் ப்ரொடியூஸ் அ வைலண்ட் எக்ஸ்ப்ளோசிவ் இரப்ஷன்ஸ் பட் தேர் லாவா ஜென்ரலி டூ நாட் ஃப்ளோ ஃபார் ஃப்ரம் ஆரிஜினேட்டிங் விண்ட். அது மேலேயே வழிஞ்சு ஊற்றிக்கோங்க. ஓகேவா? இதுவும் வந்து ஓரளவுக்கு வைலண்ட்டாக தான் வெளியே வரும். ஆனாலும் என்னென்னா வழிஞ்சு அது மேலேயே இப்படி ஊற்றி என்னன்னாக்கா உங்களுக்கு இங்கேயே செட்டில் ஆகிடுவார் சார். சரியா? ஓகேவா? உங்களுக்கு பெரிய அளவுக்கு பயங்கரமாக ஸ்ப்ரெட் ஆகுமானா ஆகாது. சரியா? ஸோ இதை தான் நீங்கள் என்ன சொல்வீங்க அப்படின்னாக்கா லாவா டோம் அப்படின்னு சொல்வீங்க. ஓகே, ஸோ அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்கா எக்ஸாம்பிள்ஸ் ஆஃப் வால்கனிக் மவுண்டன்ஸ். ஓகேங்களா? அந்த மவுண்டன்ஸ் எல்லாம் வால்கனோஸ்னால் உருவானது அப்படின்னாக்கா மவுண்ட் கிளிமாஞ்சாரோ இன் தான்சானியா, மவுண்ட் ஃபிஜி இன் ஜப்பான், அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மவுண்ட் மெராப்பி இன் சுமத்ரா, மவுண்ட் மாயோன் இன் ஃபிலிப்பைன்ஸ், வெரி ஃபேமஸ்ங்க இது மவுண்ட் மாயோன்னு. அதே மாதிரி மவுண்ட் ஆகங் இன் பாலி. சரியா? மவுண்ட் கட்டபாக்சி இன் ஈக்குவடார். கட்டபாக்சி பற்றி படித்து பாருங்கள், பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அந்த ஈக்குவடார் ரீஜனில் கோச்செங் லியாங்னு ஒரு புக் இருக்குது. ஸோ அதை நீங்கள் படிச்சிங்க அப்படின்னா சூப்பராக புரியும். அதே மாதிரி மவுண்ட் வெசுவியஸ் இன் பே ஆஃப் நேபிள்ஸ். இது எல்லாமே எக்ஸாம்பிள்ஸ் ஆஃப் வால்கனிக் மவுண்டன்ஸ். சரிங்களா? ஓகேவா? ஐ ஹோப் உங்களுக்கு இந்த வால்கனோ செஷன்ஸ் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதில் ஃபர்தராக வேறு எதனா டவுட் இருக்குது அப்படின்னா நீங்கள் தாராளமாக கேட்கலாங்க. உங்கள் கமெண்ட்ஸை தாராளமாக தயவு செஞ்சு தெரியப்படுத்துங்க, உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். ஓகேங்களா? இந்த பர்டிகுலர் பிடிஎஃபை நீங்கள் சிவம் ஐஏஎஸ் டெலிகிராம் சேனலில் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஏன் நான் அங்கே டவுன்லோட் பண்ண சொல்கிறேன் அப்படின்னாக்கா இதை தாண்டி நிறைய பிடிஎஃப்ஸ், நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் குரூப்புக்குள்ளே இருக்கும். நீங்கள் எதை வேணாலும் அங்கே அக்சஸ் பண்ணிங்களா. ஈஸியாக என்ன டவுட் அப்படின்னாலும் நீங்கள் குரூப்புக்குள்ளே உட்காந்து கேட்கலாம். இமீடியட்டாக நானும் அந்த இடத்துல ஆன்சர் பண்ணுவேன். அதனால தான் நான் அங்கே டவுன்லோட் பண்ணிக்கோங்கன்னு சொல்லி ஸ்ட்ரெஸ் பண்ணுறேனே தவிர வேறு எதுவும் இல்லை. ஓகேங்களா? ஸோ மேக்ஸிமம் நெக்ஸ்ட் வீடியோலேருந்து நான் வீடியோக்கு கீழேயே வந்து பிடிஎஃப் அட்டாச் பண்ணவும் பார்க்குறேன். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு இது புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்குது, புரிஞ்சிருக்கு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு இதை ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்ன குவரிஸ்னாலும் நீங்கள் தெரியப்படுத்துங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். தேங்க்யூ ஸோ மச். நன்றி, வணக்கம்.